ஈப்போ தாமான் சிம்மோரியாவிலுள்ள வேலி இல்லாத கட்டுமான தளத்தில் 8 மற்றும் 9 வயதான இரு சகோதரர்கள் குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். புதன்கிழமை மாலை வீட்டுக்கு அருகே விளையாடச் சென்ற அவர்கள் பின்னர் குளத்தில் மயக்க நிலையில் பொதுமக்களால் கண்டுபிடிக்கப்பட்டனர். இருவரும் உடனே ராஜா பெருமாய்சூரி பைனொன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டாலும் இரவு 9:30 மணிக்கு மரணமடைந்ததாக அறிவிக்கப்பட்டது. மூழ்கியதே மரணத்திற்கு காரணம் என சவ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. சம்பவ இடத்தில் வேலி அல்லது எச்சரிக்கை பலகைகள் எதுவும் இல்லை. இதையடுத்து இச்சம்பவம் கவனக்குறைவு என வகைப்படுத்தப்பட்டு 2001 குழந்தைகள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. பிள்ளைகளின் பாதுகாப்பு கருதி பெற்றோர்கள் ஆபத்தான பகுதிகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அபிவிருத்தியாளர்கள் மற்றும் கட்டுமான குத்தகையாளர்கள் பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் போலீசார் எச்சரித்துள்ளனர். Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my